CFA after a long time நம்ம வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் விசிட் பண்ணுறோம். ஸோ எல்லாருமே வந்து எவ்வளோ கோவமாக இருப்பீங்கன்றது எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் எங்களுக்கு சில கான்சிக்வன்சஸ் சில பிரச்சனைனால நாங்கள் வந்து திருப்பி எங்களால் வர முடியல. ஸோ நாங்கள் வந்து அக்வேரியம் மட்டுமே எடுக்க போகிறதில்ல, இனிமேல் பேர்ட்ஸு டாக்ஸு எல்லா வகையான எல்லா ஃபிஷ் எல்லாமே ஆல்ரவுண்டாக நம்ம வந்து இனிமேல் கவரேஜ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எபிசோடு வந்து பேர்ட்ஸ் கேஜ். பேர்ட்ஸ் வந்து எப்படி கேஜ் வந்து அவங்க எப்படி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அது வந்து எப்படி பண்ணுறாங்கன்றது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து ரொம்ப அவுட்டேஜாக பண்ண முடியல, ஏன்னா வந்து கிளைமேட்டும் சரியில்லைன்றதுனால. பட் மேக்ஸிமம் வந்து நாங்கள் கவர் பண்ணிட்டோம். நியூ கோல்டன் கேலக்ஸின்றது தான் இதோட கடை பேர். இப்போ வந்து டீட்டெயில்டாக வந்து எப்படி அவங்க கேஜ் பண்ணுறாங்க. ஸோ வெல்கம் பேக் டு த CFA மீடியா. வாங்க பார்க்க போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரவிக்குமார். நியூ கோல்டன் கேலக்ஸி அக்வாரியம் நாங்கள் நடத்தியிருந்தோம். கேஜஸும் நாங்கள் பில்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் வந்து ஆன்லைனில் வந்து நாங்கள் இன்ட்ரடக்ஷன் ஆகிறோம். நாங்கள் ஃபாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து இந்த கேஜஸ்லாம் பில்ட் பண்ணுறோம். எல்லா வகையான பேர்ட்ஸ்க்கும் இப்போ கேஜ் பில்ட் பண்ணுறோம். டாக்ஸு அண்ட் எல்லா பெட் அனிமல்ஸ்க்கும், எல்லா மெம்மல்ஸ் அண்டு ரெப்டைல்ஸ்க்கும் கேஜஸ்லாம் ரெடி பண்ணி தரோம். நாங்கள் யூஸ் பண்ணுற மெஷ் வந்து பார்த்திங்கன்னா SSGI கோட்டட் மெஷ் தான் யூஸ் பண்ணுறோம். 1x1 ஸ்டிக்கு யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் எல்லா என்ன மாதிரி வேரியேஷன்ஸ் கேட்டாலும் நாங்கள் பண்ணி தருவோம். 4 பேர் போடுறதுலேருந்து எவ்வளோ பேர் கேட்டாலும் நீங்கள் போட்டு தருவோம். கஸ்டமைஸ் கேஜஸ் வந்து நிறைய ஸ்பெஷலைஸ்டாக பண்ணுறோம். நாங்கள் ட்ரேலாம் பார்த்திங்கன்னா அவங்களும் அயர்ன் ஷீட் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஃபைபர் ஷீட் யூஸ் பண்ணுவோம். ரீயூசபிள் அது வந்து எக்கனாமிக்கலாகவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் க்ளீன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். பெரிய பேர்ட், கனூர், கிரே பேரட், ஆஃப்ரிக்கன் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ரெடி பண்ணுறோம் ப்ரோ. எல்லா டைப்ஸ் ஆஃப் கேஜஸ் நம்ம ரெடி பண்ணி தரோம். கஸ்டமைஸ் பேசிக்காக என்ன கேஜஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க? பேசிக்காக பார்த்தீங்கன்னா 8 pot கேஜ்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லென்த் வந்து 2.5 feet, ஹைட் 3 feet, சைடு 1.25 feet. இது வந்து பேசிக் டைமென்ஷன் ஃபார் 8 pot. இதில் வந்து லவ் பேர்ட்ஸ் விற்கலாம், காக்டெயில் விற்கலாம், நீங்கள் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் விற்கலாம், பிஞ்சஸ் விற்கலாம், எல்லாமே வைக்கலாம். நீங்கள் எல்லா வெரைட்டிஸ் எல்லாம் வைக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த பெரிய கேஜுக்கு வந்து என்ன சைஸ்? பெரிய கேஜ் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 4 feet இருக்குது, லென்த் வந்து 3 feet, சைடு 1.25 டைமென்ஷன். ஓகே. இதுலேயும் சிங்கிள் பார்ட்டிஷன் இருக்குது, டபுள் பார்ட்டிஷன்ஸ் இருக்குது. இப்போ என்னென்ன சைஸஸ் இருக்கு ப்ரோ? ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் சைஸ் நாங்கள் பண்ணுறது 3 feet ஹைட்டு, லென்த்து 2.5 feet, சைடு 1.25. இது வந்து எக்ஸாக்ட் மினிமம் சைஸ் ஆஃப் ஒரு 5 பேர் வளர்க்கணும், 4 பேர் வளர்க்கணும்னா இதில் ஒரு 4 பேர் பிஞ்சஸ், 4 பேர் லவ் பேர்ட்ஸ் போட்டாங்கன்னா வீட்டில் நல்லா சர்வே ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளையிங்காக வேணும்னா ஒரு 4 பேர் லவ் பேர்ட்ஸ் போட்டு ஃபுல் ஃப்ளையிங் இருக்குங்க. இதுக்கு ஓகே. இதிலே 2 டைப் இருக்குது. பாக்ஸ் டைப் இருக்குது, ஹட் டைப் இருக்குது. ஹட் டைப்பில் மேலே எதுவும் வைக்க முடியாது. பாக்ஸ் டைப்பில் நீங்கள் மேலே ஃபியூச்சரில் ஏதாவது கேஜ் வச்சுக்கலாம். இல்லை இது மேலே நீங்கள் ஒரு ஷீட் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது இது சம்மந்தப்பட்ட திங்ஸ் மேலே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மல்டி யூஸ் இருக்குது. இதே செகண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 4 feet, ஃப்ரண்ட் வந்து லென்த் வந்து 3 feet, சைடு 1.25. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு வந்து மினிமம் ரெகுலர் சைஸஸ். கஸ்டமர்ஸ் ரெகுலராக எடுத்துன்னு போடுது. அவங்க எனக்கு பெருசாக வேணும், சைடு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வேணும், அந்த மாதிரி கேட்க நாங்கள் என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு டைம் எடுத்து 2 days டைம் எடுத்து கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் பார்ட்டிஷன் 1300 வருது. 1300. அது இந்த சைஸ் நீங்கள் சொல்கிறது? டபுள் பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா 1500. அது டபுள் பார்ட்டிஷனா? இதுலயே டபுள் பார்ட்டிஷன் 1500. ஓகே. இது பாத்தீங்கன்னா 4 feet ஹைட். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் பார்ட்டிஷன் வந்து 2300. ஆமா. டபுள் பார்ட்டிஷன் ஹையஸ்ட் உங்ககிட்ட 2300 இல்ல 25. டபுள் பார்ட்டிஷன் 25. சாதாரணமா இந்த வுட்ன்றதே வந்து நம்ம கொஞ்ச நாள் அப்படி வச்சிட்டோம்னா அந்த செல் அந்த பூச்சிலாம் வருது. கரெக்ட் ப்ரோ. இது பாத்தீங்கன்னா எப்படி அதை மெயின்டைன் பண்ணுது? இது ஆக்சுவலி வந்து பேலட்னு சொல்லுவாங்க. பேலட் வந்து பாத்தீங்கன்னா பேலட் இஸ் மேட் ஆஃப் பைன் வுட்ஸ். பைன் வுட்ஸ்ல இருந்தா பேலட்ஸ்ல மெயின்டைன் பண்றாங்க வருவாங்க. அந்த பேலட்ஸ் வாங்கி ஃபைன் கிரைண்ட் பண்ணி, இதில் நிறைய ஒர்க் இருக்குது, ஃபைன் கிரைண்ட் பண்ணி அதிலிருந்து சைஸ் கட் பண்ணிவிட்டு நாங்கள் கொண்டு வரோம். ரெடிமேடாக விற்கிற கேஜஸ்க்கும் எங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ரெடிமேடாக விற்கிற கேஜஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸும் கம்மியாக இருக்கும். அந்த உள்ளே இருக்க அது எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்து காஸ்ட் ஆஃப் கம்மியாக கொடுத்தா நம்மளே தெரிஞ்சுக்கலாம் அதோட குவாலிட்டி எவ்வளோ இருக்குன்னு. நாங்கள் அதுக்கெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறதில்லை. ஏன்னா சில பாட்லாம் ஃபிட் பண்ண மாட்டீங்க அப்படின்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. சில பேர் வந்து லவ் பேர்ட்ஸ் போடுறவங்க பாட் வைப்பாங்க, பிஞ்சஸ் போடுறவங்களுக்கு வந்து அந்த கூடு மாதிரி வைப்பாங்க. ஆஃப்ரிக்கனுக்கு காக்டெயில் வைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வைப்பாங்க. ஸோ அவங்க எந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வராங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ இதை நம்ம வந்து காஸ்ட் லெஸ் பண்ண முடியாது கைட்டிட்டு. ஸோ நம்மளோட வேலை கேஜ் மேக் பண்ணுறது, ட்ரே போட்டு தரும், சென்டரில் ஸ்டிக் போட்டு தரும். ஸோ அந்த பாக்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை, பாக்ஸ் வந்து ஆல்ரெடி ரெடிமேட்ஸ் வந்து விற்கிது. இதுலேயே வந்து இது வேறு டைப். ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஹட் டைப்பு, இது வந்து பாக்ஸ் டைப்பு. இது 8 potல வந்து ஹட் டைப், பாக்ஸ் டைப்பு. இது 2 டைப் தான் இருக்குது. இவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வேறு எதாவது வேணும், எனக்கு எம் டைப் வேணும், ஒரு
கஸ்டமைஸ் கேஜ் வேணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல டிஃப்ரெண்டாக போட்டிருப்பாங்க, எனக்கு வந்து இனியா பிக்கு போடணும், இப்படி நான் டிஃப்ரெண்ட்டாக எல்லா வகையான ஒர்க்ஸும் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி ஆன்டிக் ஒர்க்குக்கு அதுக்கேற்ற சார்ஜஸ் பண்ணுவோம். இப்போ CFA மீடியா ரெஃபர் பண்ணிட்டு இல்லை அதை பார்த்துட்டு யாராவது கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட ரெஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற டிஸ்கவுண்ட் என்ன? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வாக்இன் கஸ்டமருக்கும் ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கும் சார் நான் யூடியூப் பார்த்துட்டு வந்தேன் சார் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார்னு சொன்னாங்கனாலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு கேஜி பார்த்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்ட் கொடுத்துறோம். சூப்பர் தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ப்ரோ. தேங்க்யூ.